ஹாய், வெல்கம் டு மை ஜாராஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம சமைக்க போகிறது ரவா தோசை. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். இப்போது நான் கொஞ்சம் தோசை மாவு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இதோட சாப்டு ஆனியன், தயிர் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஹெல்த்தியாக இந்த டிஷ் ஆக்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் ஸ்பினச் எடுத்துக்கிறோம். அப்புறம் கிரேட்டட் ஜிஞ்சர், க்ரீன் சில்லிஸ், cumin சீட்ஸ், பெல் பெப்பர், அதுக்கு நமக்கு தேவையான சால்ட், கொஞ்சம் கிரேட்டட் கேரட்டும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ரவை நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் தோசை மாவு எடுக்கிறீங்களோ அதுலேருந்து ஒரு தோசை மாவு ஒரு 1 கப்னால் ரவை ஒரு 1/4 கப்புக்கு கொஞ்சம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இது நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஆனியன்ஸ் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நல்லா ஆனியன்ஸை மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது நம்ம ஸ்பினச் எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கீரை நீங்கள் எந்த கீரை வேணால் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி தண்டு கீரை தான் எடுத்திருக்கேன். அப்புறம் ரவை ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தோசை மாவு இல்லைன்னா நீங்கள் வெறும் ரவையை வச்சு கூட இதை நீங்கள் செய்யலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கிரேட்டட் கேரட். பசங்க நார்மலாக எந்த வெஜிடபிள்ஸும் சாப்பிட மாட்டாங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க கிரேட்டட் ஜிஞ்சர், சில்லிஸ் எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். பெப்பர் நிறைய ஆட் பண்ண வேண்டாம். ஜஸ்ட் ஒரு 4-5 அந்த மாதிரி ஆட் பண்ணால் போதும். நிறைய ஆட் பண்ணிங்கன்னா சாப்பிடும்போது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் யோகர்ட் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதெல்லாம் நான் போடும்போதே நான் சால்ட்டையும் சேர்த்து போட்டாச்சு. நான் இன்க்ரீடியன்ஸில் ஆல்ரெடி காமிச்சேன். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே நல்ல ஒரு தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ இது ரொம்ப திக்காக இருக்குது இல்லையா? ஸோ இது நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது இன்னும் கொஞ்சம் திக்காகவே இருக்குது. இன்னும் கூட நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் வாட்டரியாகவே இருக்கலாம் நம்ம நார்மல் தோசை மாவை விட. ஸோ இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். நம்ம இதில் ரவை ஆட் பண்ணியிருக்கனால இது கொஞ்சம் நேரம் கழித்து நமக்கு திக்காகிடும். ஸோ நமக்கு ரொம்ப தண்ணியாகவும் பண்ண வேண்டாம், ரொம்ப திக்காகவும் பண்ண வேண்டாம். இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருந்தால் போதும். இப்போ என்ன பண்ணிக்க போகிறோன்னா, ஃபஸ்ட்டே நான் க்ரீஸ் பண்ணி வச்சுட்டேன் பேனை. லைட்டாக ஆயில் போட்டு க்ரீஸ் பண்ணியாச்சு. இப்போது நம்ம தோசையை ஊற்றிக்கலாம். இந்த தோசையை நீங்கள் நார்மல் மாவு மாதிரி சும்மா எடுத்து ஊற்ற முடியாது. நீங்கள் இந்த மாதிரி தான் ஊற்றிக்கணும். இப்போ இது நல்லா ஊற்றியாச்சு. நல்லா சைட்ஸ் எல்லாம் தின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உள்ளே உங்களுக்கு நல்லா வேகும். இந்த தோசையை கொஞ்சம் கவர் பண்ணி வச்சு நீங்கள் சமைச்சாதான் உங்களுக்கு உள்ளெல்லாம் கொஞ்சம் குக் ஆகும். ஸோ இது நம்ம இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான ஆயிலை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு நமக்கு ரொம்ப ஆயில் தேவைப்படாது. ஸோ ஜஸ்ட் நம்ம கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். அவசரத்துக்கு உங்களுக்கு தோசை மாவு இல்லைன்னா கூட நீங்கள் ஜஸ்ட் ரவையை மட்டும் வச்சு செஞ்சுக்கலாம். உங்களுக்கு ரவையும் தயிரும் இருந்தால் போதும். இதுக்கு மோஸ்ட்லி உங்கள் வீட்டில் என்னென்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அதை நீங்கள் ஆட் பண்ண பாருங்கள். இப்போது இதை க்ளோஸ் பண்ணி வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்துக்கலாம், ஒரு 2 மினிட்ஸ் வெந்தால் போதும். இப்போ பாருங்கள், சைட்ஸ் எல்லாம் நல்லா கிறிஸ்பியாக வந்துருச்சு. இப்போ நம்ம இதை திருப்பி போட்டுக்க போகிறோம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே திருப்புங்க, ஏன்னா இன்னும் மேலே வேகலை. இப்போ பாருங்கள், கீழே நல்லா வெந்துருச்சு. இப்போ இது இன்னும் ஒரு 2 to 3 மினிட்ஸ் வேக வச்சா போதும். இப்போ திருப்பி பார்க்கலாம் வெந்துருச்சான்னு. இப்போ லைட்டாக வெந்துருச்சு. மேலே பாருங்கள், நீங்கள் போட்டிருக்க கேரட்ஸ் எல்லாம் வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இன்னும் ஒரு நிமிஷம் நம்ம திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் வெந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ நம்மளோட ரவா தோசை ரெடி. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.